பட்டன் என்ற சொல் கூட பொத்தான் என்ற தமிழ் சொல்லிலிருந்தே வந்திருக்க வேண்டும் என்று ஊகித்தேன். பொத்தான், பொத்தான், பட்டன் என்று மறிவு இருக்கவே வாய்ப்புள்ளது என்று கருதினேன். தமிழ் ஆங்கில உச்சரிப்பை பார்த்தாலே இந்த உண்மை விளங்கிவிடும். என்றாலும் பட்டனுக்கான ஆங்கில சொல்லாய்வு களஞ்சியத்தை கண்ணுற்றேன். அங்கு எனது கருத்து அப்படியே எதிரொலிப்பதைக் கண்டு வியந்தேன். பழைய பிரெஞ்சு மொழியில் பொத்தான் என்று அழைக்கப்பட்டு ஆங்கிலத்தில் பட்டன் என்று மறி வந்துள்ளதாக அதில் குறிப்பிட்டிருந்தார்கள். அதோடு பொத்தான் என்பதன் பொருளையும் கொடுத்திருந்தனர். டு த்ரஸ்ட் அவுட் என்பதுதான் அது. பொத்திக்கொண்டு வரும் அழுகையை அடக்கினான், பொத்திக்கொண்டு வரும் சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்தான் என்றெல்லாம் உள்ள தமிழ் பேச்சு வழக்கும் இதே பொருளில்தான் உள்ளது. ஒரு கூர்மையான பொருளால் அழுத்தி உருவாக்கப்படும் ஓட்டையை பொத்தல் என்று சரியாகவே நாம் அழைக்கின்றோம். பொத்தல் வழியாக துருத்தி எடுக்கப்படும் பொருள் பொத்தான் என்று சரியாகவே தமிழில் பெயரிடப்பட்டிருக்கிறது.